வெல்கம் டு எய்லா அவர் ஹோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது என்னதுன்னா, நம்ம ஊர் சளி மருந்து. அதற்கு தேவையான பொருட்கள்: தூதுவளை, நான் திப்பிலி இலை எடுத்திருக்கேன், உங்கள்கிட்ட காய் இருந்துன்னு அதை எடுத்துக்கோங்க. கருந்துளசி, குப்பை மேனி, வெற்றிலை, சுக்கு, நல்ல மிளகு மற்றும் சித்தாரத்தை. நான் 2 கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். அதில் இப்போ மருந்துகளை நம்ம போடுவோம். வெற்றிலை, திப்பிலி காய் இருந்துன்னா நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. திப்பிலியில் நிறைய காரத்தன்மை உண்டு, அதனால சளியை உடனே இது போக்கும். குப்பை மேனி வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு குப்பை மேனி வேண்டாம்னா நீங்கள் அது போட வேண்டாம். கருந்துளசினா ரொம்ப நல்லது. உங்கள்கிட்ட வெள்ளை துளசி தான் இருக்குன்னா அதுவும் எடுத்துக்கலாம். தூதுவளை, சுக்கு 2 துண்டு போதும். சித்தாரத்தை 1 துண்டு போதும். நல்ல மிளகு தேவையான அளவு. எல்லாத்தையும் நல்லா கொதிக்க விடணும். நான் 2 கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன், அது 1 கிளாஸாக வர்றது வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். சித்தாரத்தைய குழந்தைகளுக்கு நல்லா அரைச்சி அதில் தேன் கலந்து கொடுத்தாலும் குழந்தைகளுக்கு சளிக்கு நல்லது. இது சின்னவங்களும் குடிக்கலாம், பெரியவங்களும் குடிக்கலாம். எல்லா வயதில் உள்ளவங்களும் குடிக்கலாம். பெரியவங்கன்னா வாரத்துக்கு 4 நாள் குடிக்கணும், சின்னவங்கன்னா வாரத்துக்கு 1 நாள் வச்சு குடிக்கணும். இதை நான் அரைச்சி இன்னொரு கிளாஸில் எடுத்திருக்கேன். நம்ம சளி மருந்து இப்போ ரெடி. உங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருந்தனாக்கி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.